வெல்கம் டு மை சேனல் நியால் கிரியேஷன். இன்றைக்கி வந்து நம்ம பால் ஜாமுன் செய்ய போகிறோம். மில்க் பவுடர் வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னால் கோதுமை மாவு 2 கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து 1 கப்பில் வந்து மில்க் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். கீ கொஞ்சம், சர்க்கரை, ஏலக்காய், இவ்வளோதான். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நான் இப்போ வந்து பால் பவுடர் ஆட் பண்ணுறேன், மில்க் பவுடர். அதுக்கப்புறம் நெய், இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பிசைஞ்சு ஒரு 10லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே மூடி போட்டு வைக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், டவ் நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதை வந்து நம்ம 15 மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிக்கலாம். ஓகே, நம்ம மாவு வச்சுருந்தோம்ல ஊறட்டோன்னு ஒரு 15 மினிட்ஸ். அந்த மாவை வந்து நான் கொழுக்கட்டை மோல்டில் போட்டு இந்த மாதிரி ஷேப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸ்கொயரு, ரெக்டாங்கிள், ரவுண்ட் ஷேப்பு, ஓவல் ஷேப்பு எது வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த சைடில் வந்து நான் சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன், கொதிச்சிட்ருக்கு. இங்கே வந்து ஆயில் வச்சுருக்கேன். இதை பொரித்து இந்த சர்க்கரை பாகில் போட போகிறோம். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்ம வந்து டெய்லி வயிற்றுக்கு மட்டும் உணவு கொடுத்துட்டா போதும், அது கொஞ்சம் செவிக்கும் உணவு கொடுக்கலான்னு யோசிக்கிறேன். ஆனால் லாக்டவுனில் வந்து மோஸ்ட்லி நம்ம செவிக்கு உணவு கொடுக்குறதே இல்லை, வயிற்றுக்கு தான் உணவு கொடுத்துட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு தூங்குகிறோம் நல்லா. அதை நான் ஒரு 2 விடுகதை சொல்கிறேன். அதுக்கு ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க. நான் கேட்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம் அது என்ன? ஒரே ஆன்சர் தான் 2 கொஷினுக்கும். மரத்திற்கு மேலே பழம், பழத்திற்கு மேலே மரம், அது என்ன? இது 2த்துக்கும் ஒரே ஆன்சர் தான். நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை பொரிச்சிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. விடுகதைக்கு ஆன்சர் அனுப்புனீங்கன்னா
உங்களுக்கு இந்த ஜாமுன் பால் ஜாமுன் வந்து கொரியரில் அனுப்பி விடுவேன் நான் வீட்டுக்கு. எண்ணெயில் செய்யும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. சிம்மில் வச்சு செய்யுங்க. இல்லை மேலே மட்டும் வேகும், உள்ளுக்குள்ளெல்லாம் வேகாமல் இருக்கும். செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஏற்படும். செவிக்கும் கொஞ்சம் உணவு கொடுக்கலாம் நம்ம டெய்லி. அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? திருவள்ளுவர் மகாபாரதத்தில் சொல்லியிருக்காருல்ல. இந்த சும்மா சொன்னம்மா, திருக்குறளில் சொல்லியிருக்காருல்ல, அது மாதிரி ஃபாலோ பண்ணுவோம் நம்ம. தீபாவளி ஸ்வீட்ஸாக இதை செய்யலாம் நம்ம இந்த வருஷம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாமா? சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், ஐசிங் சுகர், பொடி பண்ண சர்க்கரை, ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாகு ரெடி ஆகட்டும். இந்த பொரிச்சதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், மரத்திற்கு மேலே பழம், பழத்திற்கு மேலே மரம். ஆன்சர் கண்டுபிடிச்சு அனுப்புங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்வீட்டு இதை எடுத்து அதில் போட்டுடலாம். சர்க்கரை பாகு வந்து ரொம்ப சூடாக இருக்கும்போது போட்டால் உடஞ்சிரும். கொஞ்ச நேரம் வார்ம் ஆன பிறகு அதில் எடுத்து போட்டுக்கலாம்.
செஞ்சாச்சுங்க. நான் எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கேன். சூடாக இருக்குப்பா. இதை நம்ம சக்கரை பாகில் போடலாம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. 10 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.